Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த pandemic situationக்கு ஏத்த மாதிரி அதே சமயம் நம்ம immunityயும் பூஸ்ட் பண்றதுக்காக சூப்பரா ஒரு நாட்டுக்கோழி சூப் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இத ரொம்ப கம்மியான ingredients வச்சு செஞ்சிரலாம். நான்வெஜ் சாப்பிட பிடிக்காத குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி சூப் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சளி தொந்தரவு இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி தொல்லை இருந்த இடமே தெரியாம போயிடும். நாட்டுக்கோழியில் இந்த மாதிரி சூப் வச்சு ஃபைனலாக அது மேலே கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவி சூடாக அந்த சூப்பை சாப்பிடும்போது ஆஹா, அதோட டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த நாட்டுக்கோழி சூப் செய்கிறதுக்கு நான் குக்கர்லாம் யூஸ் பண்ணலைங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ஒரு மண் சட்டி தான் யூஸ் பண்ணுறேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி சூடுங்கிறனால நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அந்த ஹீட்டை வந்து எடுத்துரும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 4-5 பல் பூண்டு போட்டுட்டு கூடவே சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து சூப் செய்யும்போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அதோட மருத்துவ குணங்களும் அதிகமாகவே இருக்கும். நல்லெண்ணெயில் இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 600 கிராம் அளவுக்கு நாட்டுக்கோழி வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவுகள் போதுமானதாக இருக்கும். தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்கணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி தட்டியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் மிளகும் நல்லா இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் குளிர்ச்சியான காலத்தில் சளி தொந்தரவு இருக்கும்போது இந்த மாதிரி சூப் ஒரு டைம் செஞ்சு குடிச்சு பாருங்கள். அந்த சளி தொல்லை காணாமல் போயிடும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேனலில் நிறைய விதமான நான்வெஜ் ரெசிபிஸ் தனி பிளேலிஸ்ட்டாகவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். இப்போது இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 600 கிராம் சிக்கனுக்கு கிட்டத்தட்ட 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் வச்சோம்னா அந்த தண்ணி வந்து அப்படியே இருக்கும் அதோட லெவல். ஆனால் இந்த மாதிரி பாத்திரத்தில் சமைக்கும்போது அது வேப்பராகி பாதி தண்ணி காணாமல் போயிடும். அதனால் உங்கள் சூப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழின்னு இல்லைங்க, எந்த நான்வெஜ் நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவும் போது அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாக போயிடும். அதே மாதிரி ஏதாவது பாக்டீரியா இருந்தாலும் அது சாகறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நாட்டுக்கோழிங்கிறதுனால ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்ம சூடான சூப் ரெடி. இதை ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் தூள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி மேலே கொத்தமல்லி இலை தூவி பரிமாறுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.